ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் பொங்கல் கரும்பு சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நம்ம சாப்பிட்ட பிறகு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, யாரெல்லாம் சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது. நிறைய பேருக்கு சுகர் இருக்கலாம், வேறு நிறைய ப்ராப்ளம் கூட ஒரு சில பெண்களுக்கு இருக்கலாம். அவங்கெல்லாம் கர்ப்பிணிகள் பொங்கல் கரும்பு சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களால் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். நம்மளோட சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நார்மலாகவே கர்ப்பிணிகள் எதுக்காக கரும்பு சாப்பிடணும், கரும்பு சாப்பிட்டா அவங்களுக்கும் அவங்களோட குழந்தைக்கும் எவ்வளோ நன்மைகள் கிடைக்குங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். கரும்பில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது, விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இதை தவிர கால்சியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. இந்த 4 சத்துக்களுமே கர்ப்பிணிகளுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற சத்துக்கள்னு கூட சொல்லலாம். இதை தவிர விட்டமின் பி1, விட்டமின் பி2, விட்டமின் பி3, விட்டமின் பி5, விட்டமின் பி6 வந்து இதில் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. இதில் இருக்கிற விட்டமின்ஸ் எல்லாமே குழந்தையோட வளர்ச்சியாக இருக்கட்டும், குழந்தையோட மூளை வளர்ச்சியாக இருக்கட்டும், அதுவும் கால்சியம் குழந்தையோட எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கர்ப்பிணிகள் பொங்கல் கரும்பு சாப்பிட்றதுனால ரொம்பவே பாதுகாப்பானது தான். இருந்தாலும் ஒரு சில பெண்களுக்கு நோய் இருக்கலாம், அதாவது சுகர் வந்து இருக்கலாம். அவங்க மட்டும் டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் நார்மலாக இந்த கரும்பு வந்து எடுத்துக்கொள்ளாதீங்க. இப்போ கர்ப்பிணிகள் கரும்பு சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நிறைய பெண்களுக்கு நார்மலாகவே அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா கர்ப்பிணிகளுக்கு நார்மலாக தேவைப்படுறத விட 25% ரத்தத்தோட அளவு அதிகமாக தேவைப்படும். ஒரு சிலருக்கு இதனால தான் நம்மளுக்கு ஹீமோகுளோபினோட அளவு கம்மியாகுது. இந்த நேரத்தில் நம்மளுக்கு ஏதாவது ஈஸியாக நோய்களோ, ஏதாவது ஈஸியாக ஒரு ஃபீவரோ, சளியோ ஈஸியாக நம்மளுக்கு வர்றது அதிகமாகும். அதுவே நம்ம இந்த பொங்கல் கரும்பு எடுத்துக்கிறதுனால இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நம்ம வெளியிலேருந்து ஏதாவது தொற்றுக்கள் வராமல் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நம்ம பாடியில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துது. அது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் பிலிரூபனோட அளவை வந்து சமநிலைப்படுத்தும்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய கர்ப்பகாலத்தில் கல்லீரலோட சிறந்த பணியை வந்து நல்லா ஈஸியாக கரெக்டான அளவு மெயின்டைன் பண்ணுறதுக்கும், கல்லீரலை கரெக்டான அளவு நல்ல இயக்கத்திற்கும் இந்த கரும்புச்சாறு வந்து ரொம்பவே பொங்கல் கரும்பு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா கர்ப்பிணிகளுக்கு வந்து கர்ப்ப காலத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான இது வந்து எடை வந்து ரொம்ப அதிகரிக்கிறதுக்கு. நார்மலாகவே ஒரு கர்ப்பிணி பெண்கள் வந்து 5 கிலோலேருந்து 25 கிலோ வரைக்குமே எடை வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது ரொம்பவே நார்மலான ஒன்று தான். ஆனால் நம்மளுக்கு எடை ரொம்ப அதிகமாக நார்மல் டெலிவரிக்கு வந்து ரொம்ப பாசிபிள்ஸ் வந்து கம்மி தான் சொல்லுவோம். எடை ரொம்ப அதிகமாக இருந்தும் ஒரு சில பெண்களுக்கு நார்மல் டெலிவரி ஆக தான் செஞ்சுருக்கு. ஆனால் இருந்தாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, நார்மல் டெலிவரி ஆகணும்னு நம்ம போனால் கூட வெயிட் இவ்வளோ இருக்கீங்கப்பா, எப்படி உங்களுக்கு நார்மல் டெலிவரி பண்ணுறது, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் வந்து பொங்கல் கரும்பு எடுத்துக்கிறதுனால இதில் இருக்கிற பாலிஃபோன்கள் வந்து நம்மளுடைய எடையை வந்து கரெக்டான அளவு வச்சு கொள்றதுக்கும், கரெக்டான அளவு மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கர்ப்ப காலத்தில் ரொம்ப முக்கியமான பிரச்சனைனா, ஒரு சிலருக்கு ரொம்ப தலை சுற்றுறது, ரொம்ப டல்லாக இருக்கிறது, ரொம்ப சோர்வாக இருக்கிறது, ஒரு எனர்ஜியே இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாம் தான். நம்ம பொங்கல் கரும்பு எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு இந்த காலை நோய் வந்து ஈஸியாக போயிடும். அதாவது இந்த வாமிட், தலை சுத்தல், இந்த மாதிரி பிரச்சனை வந்து ஈஸியாக போயிடும். நம்ம கரும்பு எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்மளுக்கு நம்ம பாடியில் ஈஸியாக எனர்ஜி வந்த மாதிரி கூட ஒரு ஃபீல் இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா கர்ப்ப காலத்தில் இன்னொரு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன். ஏன்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கும் பொழுது ஒவ்வொரு தடையும் நம்ம யூரின் போகும்போது அதிகமான வலிகள் வந்து ஏற்படும். அப்படி ஏற்படுறதுனால நம்மளுக்கு அதிகமான எரிச்சல், யூரின் போகணும்னு நினச்சா கூட அந்த மாதிரி எரிச்சல் இருக்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இந்த பொங்கல் கரும்பு சாப்பிட்றதுனால இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வராமல் பாதுகாக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கரும்பில் லோ கிளைசெமிக் இண்டெக்ஸ் வந்து ப்ரெசண்ட்டாக இருக்கிறதுனால கர்ப்ப காலத்தில் தாராளமாக நம்ம சாப்பிட்லாம். இதனால் நம்மளுக்கு எடை வந்து அதிகரிக்காமல் நம்மளை பாதுகாக்கிறதுக்கும், நம்ம உடம்புல வந்து ஈஸியாக நம்மளை சோர்வடையாமல் பாதுகாக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கர்ப்ப காலத்தில் நிறைய பருக்களும், நிறைய நம்மளோட ஒரு சில பெண்களுக்கு தோலே ரொம்ப ட்ரை ஆகி அவங்களோட ஃபேஸே ரொம்ப ஒரு மாதிரி வேற மாதிரி மாறிடும். இல்லை முகப்பருக்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்கெல்லாம் வந்து இந்த பொங்கல் கரும்பு எடுத்துக்கொள்றது
எடுத்துக்கொள்றதுனால இதுல இருக்கிற ரிபோஃப்ளோவின் வந்து நம்மளுடைய சருமத்தையும் ஒரு சில பெண்களுக்கு முடி கொட்டுதல் கூட ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த முடி கொட்டுதலையும் ட்ரையான ஸ்கின்னையும் நல்ல பளபளன்னு ஆக்குறதுக்கு முடியோட அளவை நல்ல முடி வளர்ச்சிக்கு வந்து இந்த ரிபோஃப்ளோவின் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம முகத்துல வந்து முகப்பருக்களை வந்து கம்மி பண்றதுக்கும் இந்த கரும்பு வந்து பொங்கல் கரும்பு சாப்பிட்றதுனால ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நிறைய பெண்களுக்கு கர்ப்ப காலத்துல பல்லு வலி வந்து அதிகமா ஏற்படும். பல் பிரச்சனைகள் வந்து அதிகமா ஏற்படும். இதனால ஒரு சிலர் வந்து கரும்பு கூட சாப்பிடாம இருப்பாங்க. ஆனா நார்மலாவே நம்மளோட பல் ஆரோக்கியத்தை வந்து நல்லா வளப்படுத்துறதுக்கு இந்த பொங்கல் கரும்பு வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இதுல அதிகமான கால்சியம் அண்ட் மெக்னீசியம் வந்து அதிகமாவே இருக்கு. கர்ப்ப காலத்துல இந்த பல் பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு கூட இந்த கரும்பு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. நார்மலா நம்ம கரும்பு நம்ம சாப்பிட்ட பிறகு தண்ணீர் மட்டும் குடிக்க கூடாது. உடனே வந்து தண்ணீர் குடிக்க கூடாது. வாயெல்லாம் புண்ணாயிரும்னு சொல்லிட்டு நம்மளோட பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. ஆனா இது வந்து சயின்டிஃபிக்கா ப்ரூவ் பண்ணப்படல. ஆனா நம்ம சாப்பிட்ட உடனே நம்மளுக்கு ரொம்ப தண்ணி தாகமா தான் எடுக்கும். இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சோ அல்லது ஒரு 10 நிமிஷம் கழிச்சோ நம்ம தண்ணீர் குடிக்கும் பொழுது அந்த வாயில வந்து அந்த நாக்குல நம்மளுக்கு புண்ணு ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கர்ப்பிணிகள் தாராளமா பொங்கல் கரும்பு சாப்பிடலாம். ரொம்ப கம்மியான அளவு எடுத்துக்கோங்க. இது மட்டும் கிடையாது. பொங்கல்ல நம்ம இப்போ நார்மலா பொங்கலா இருக்கட்டும், ஸ்வீட்டா இருக்கட்டும், காரமா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப கம்மியான அளவு எடுத்துக்கொள்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா ஸ்வீட்ஸ் வந்து ஒரு சிலருக்கு நார்மலா சுகர் வராம இருந்தா கூட அவங்களுக்கு சுகர் வர்ற மாதிரி இருக்கும். நம்ம அதிகமான சுகர் எடுத்துக்கொள்றதுனால நம்ம பிளட்ல வந்து சுகரோட லெவல் வந்து அதிகரிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதிகமான ஆயில் ஐட்டம் சாப்பிடாதீங்க. நிறைய நான்வெஜ் வந்து நம்ம கண்டிப்பா வைப்போம். இருந்தாலும் இந்த ஃப்ரை பண்றது அதெல்லாம் ரொம்ப கம்மியான அளவு எடுத்துக்கிட்டு கொஞ்சமா நல்லா குழம்பு மாதிரி வச்சிருக்கிறத வந்து அதிகமா எடுத்துக்கோங்க. ரொம்ப கம்மியான அளவு ஒரு 3 வேளை சாப்பிட்றத 6 வேளையா பிரிச்சு பிரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க. அதிகமா தண்ணீர் குடிங்க. இப்படி சாப்பிட்டாலே நம்மளோட உடம்பும் நம்மளோட குழந்தையும் ரொம்பவே ஹெல்தியா இருக்கும். நம்ம நார்மலா கரும்பு சாப்பிட்டுட்டு தண்ணீர் மட்டும் குடிக்கக்கூடாது. சுகர் இருக்கிறவங்க மட்டும் அவங்களுடைய டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு கரும்பு சாப்பிட்றது ரொம்பவே ஆரோக்கியமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம